Because all healing we spoke about, those side people are saying you did not call us, we are not going to clap. இங்க இருக்கிறவங்க மட்டும் தான் நீங்க சுகத்துக்காக ஜெபிச்சீங்க, எங்களை எல்லாம் நீங்க ஏன் கூப்பிடல, அதனால நாங்க கை தட்ட மாட்டோம் அப்படி சொல்றீங்க நீங்களா இல்லையா? So now during the song we are going to take everybody. இப்ப இந்த பாடல் பாடும்போது எல்லாருக்காக ஜெபிக்க போறோம். And during this song we are going to see different kinds of miracles. Lumps disappearing, cancer getting destroyed, deaf ears opening, cataract eyes being healed. We are going to see all those miracles happening when we are going to take this song. இந்த பாடலை பாடும்போது பல அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆண்டவர் செய்ய இருக்கிறார். Praise the Lord. I think you missed that. Cataract eyes will be healed, deaf ears will be healed. கண்ணுல பார்வை கோளாறு இருக்கிறவங்க, காது கேட்காதவங்க, கேன்சர் தொடக்கம் நிலையில இருக்கிறவங்க, கட்டிகள் மறைந்து போகும், உடல் வலி வேதனைகள் எதுவாக இருந்தாலும் மாறி போகும். அதற்காக நாம் இந்த பாடல் பாடி ஜெபிக்க போகிறோம். Sugar problem, all problem gone. சர்க்கரை நோயாக இருந்தாலும், குருத்து வலியா இருந்தாலும், அல்லது இடுப்பு வலி, ஜாயிண்ட் பெயின், இந்த கழுத்து வலி, தலைவலிகள் எல்லாம் நீங்கி போவதற்காக இப்ப ஜெபிக்கப்படும். Praise the Lord. What about you? நீங்க என்னமா? ரொம்ப ஒரு 4 நாளா எனக்கு பயங்கர இழுப்பா இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் நடந்து வந்தா கூட எனக்கு ரொம்ப முடியாம இருந்துச்சு. அப்புறமா கொஞ்சம் பேச கூட எனக்கு ரொம்ப மூச்சு திணறலா இருக்கும். இன்றைக்கு கடவுள் என்னை தொட்டு ரொம்ப அபிஷேகத்தால் நிரப்பினாரு. நல்ல கை தட்டுங்க. கடவுள் தொட்டு என்னுடைய இழுப்பை ஃப்ரீயா இருக்காப்பா. எனக்கு வலது கால் நடக்கும்போது ஊனி நடக்க முடியாது நல்லா. ஆனால் இப்போ இந்த ஜெபத்தில் வந்த பிறகு எனக்கு ஒரு வல்லமை கிடைச்சி நான் சுகம் பெற்றேன். They did not hear. சுகமாயிட்டேன் சொல்லி நம்பிக்கையோட சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு பயமா இருக்கா? திரும்பி வந்துரும்னு பயமா இருக்கா? சொல்லுங்க. ஊட்டா இல்ல. ஓ பசியா இருக்கா அதனாலயா? கால் வலி எனக்கு இதுல ஜெபம் பண்ணி இந்த வல்லமை கிடைச்சி சுகம் கிடைச்சதா நான் விசுவாசிக்கிறேன், நம்புறேன். சுகம் கிடைத்திருக்கிறது, அதற்காக நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன்னு சொல்றேன். பிரைஸ் தி லார்ட். எனக்கு 6 இயர்ஸ்க்கு மேலே அந்த குனிஞ்சு எடுத்து வேலை செய்யும்போது புட்டிலேருந்து கால் வர நல்லா வலிக்கும். இப்போ எனக்கு ஒரு இடது புட்டி நல்ல வலிமை கிடச்சிருக்கு, ஒரு பலம் கிடச்ச போல இருக்குது. புட்டியெல்லாம் நல்லா வலியெல்லாம் இல்லை, இப்போ நல்ல பலம் கிடச்சிருக்கு இடது காலம். இப்போ வலியெல்லாம் நீங்கி போயிட்டு இறைவனுக்கு நன்றி. எனக்கு கலைந்த நவம்பர் மாதம் எனக்கு இந்த மார்பில் ஒரு கட்டி இருந்து, அந்த கட்டி ஆப்ரேஷன் பண்ண பிறகு எனக்கு குறுக்கு வலியாகட்டே இருந்தது. இப்பொழுது நான் எப்படி இங்கே உட்காருவேன்னு கூட நினச்சேன். சேரலாமல் நான் உட்கார்ந்துவிட மாட்டேன் நவம்பர் மாதத்துக்கு பிறகு. அதுக்கு பிறகு நான் இங்கே உட்கார்ந்துருந்த பிறகு எனக்கு எப்பவுமே என்ன ஆண்டவர் ஆசீர்வதிச்சிட்டாரு. எனக்கு இப்போ நல்லா இருக்குது, நல்லா சுகடைஞ்சிருக்கிறேன். 12 வருஷமா சுகர் நோயினால நான் ட்ரீட்மெண்ட்ல இருக்கேன். இப்போ கடவுள் எனக்கு அது குணமாக்குனார்னு விசுவாசிக்கிறேன். நான் 12 வருஷமா சக்கரை வியாதியா இருந்தது, எனக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தாருன்னு நான் நம்பிக்கையோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் எனக்காக இங்கே வரல, என்னுடைய கணவருக்காக தான் இங்கே வந்தேன். ஆனால் எனக்கு பொதுவாக ஒரு 5 நிமிஷம் ஒரே இடத்துல உட்காந்துருந்தா குறுக்கு வலி நல்லா இருக்கும். நினச்சிட்டே இருந்தேன் எப்படி இருக்க போகிறோமோ அப்படின்னு. ஆனால் எனக்கு குறுக்கு வலியே இல்லை, நல்ல ஒரு புத்துணர்வோடு புத்துணர்வோடு இருக்கேன். Now we are going to sing this song. It is the Spirit of the Lord is upon me, my God himself has anointed me. It is not only a song, it is the word of God. இப்ப பாட இருக்கிற இறைவனின் ஆவி என்மேலே என்ற பாடல் அது வெறும் பாடல் அல்ல, அது இறை வாக்குறுதி, இறை வாக்கு. Before you go to sing this song, please understand the song. இந்த வார்த்தையை பாடுறதுக்கு முன்னால அந்த வார்த்தை என்னன்னு நீங்க விளங்கிக்கங்க. The word of God says the Spirit of the Lord is upon you. இறை வார்த்தை சொல்லுகிறது இறைவனின் ஆவி என்மேலே. He is the same Spirit who is in Genesis 1. தொடக்க நூல் முதல் அதிகாரத்திலே அசைவாடி கொண்டிருந்த அதே ஆவியானவர் தான் அவர். He is the same Spirit of God who created the heavens and the earth. விண்ணையும் மண்ணையும் படைத்த அதே ஆவியார் தான் இவர். He is God himself. அவரே தான் கடவுள். He is the same Spirit who was upon all the prophets. எல்லா இறைவாக்குனர் மேலும் அசைவாடிய ஆவியானவர் அவர்தான்.
He is the same Spirit who was on Jesus. இயேசுவின் மேல் இருந்த ஆவியானவரும் அவரே. He is the same Spirit who was with the disciples. சீடர்கள் மேல் தங்கிய ஆவியானவரும் அவரே. And the word of God says, where the Spirit of the Lord is, there is liberty. இறை வார்த்தை சொல்லுகிறது, எங்கே ஆவியானவர் உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று. So please understand that when you open your mouth and speak the word, the Spirit of the Lord is upon me, you shall have liberty from every work of the devil. ஆகவே நீங்கள் வாய் திறந்து இறை வாக்கை நம்பிக்கையோடு வெளிப்படுத்தி சொல்லும்போது தூய ஆவியாரின் ஆற்றல் உங்கள் மேல் இருக்கிறது. நீங்கள் எல்லா தீங்குகளிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். You don't have to bother about your deliverance. உங்களுடைய விடுதலை கிடைச்சதா கிடைக்கலையாங்கறத பத்தி எல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. You don't have to focus on your healings. எனக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குங்கறத பத்தி நீங்க கண்டுக்க வேண்டியதில்லை. You only concentrate on the words that you are singing. The Spirit of God will do the rest. நீங்கள் பாடுகிற அந்த வார்த்தைகளை கருத்திலே கொண்டு கவனமாக பாடுங்கள். மீதி எல்லாவற்றையும் ஆவியானவர் செயல்படுத்துவார். Only one request from you. ஒரே ஒரு வேண்டுகோள். Meditate the words that you are speaking out of your mouth. நீங்க வாய் விட்டு சொல்லுகிற வார்த்தை உங்களுடைய எண்ணத்திலேயும் சிந்தனையிலும் இருக்கட்டும். Concentrate on the words that you are singing out of your mouth. நீங்கள் வாய் விட்டு சொல்லுகிற பாடல் வரிகள் உங்களுடைய எண்ணமும் சிந்தனையுமாக இருக்கட்டும். And please sing this song with confidence. இந்த வார்த்தைகளை பாடும்போது எதிர்நோக்கோடு நம்பிக்கையாக பாடுங்கள். Only one request. ஒரு வேண்டுகோள் மட்டுமே. The word has to come out of your mouth. அந்த வார்த்தை உங்களுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வர வேண்டும். You don't say anything, you get nothing. உங்களுக்கு ஒண்ணு சொல்லாம வெறும் வாய் மூடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணும் கிடைக்காது. You open your mouth and speak, you get everything from heaven. நீங்கள் வாய் திறந்து அந்த இறைவாக்கை சொல்லுங்கள், நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்வீர்கள். Because words are the raw material. ஏனென்றால் அந்த இறை வார்த்தை தான் எல்லாவற்றுக்கும் படைக்கும் கருப்பொருள். You send the raw material, you reap the harvest. நீங்கள் எதை நீங்கள் விதைப்பீர்களோ அதையே நீங்கள் அறுவடை செய்வீர்கள். How many of you are sick in your body behind? உங்களுடைய உடலிலே Lift your hands up. வலிகள் இருக்கிறவங்க எத்தனை பேர் பின்னால இருக்கோம்? So many people are sick. இவ்வளவு பேர் உடல்நல குறைவோடு இருக்கீங்க. Please lift your hands up. கைகளை உயர்த்தி வைத்திருங்கள். Okay, do you make a decision that when you get this healing now, you will come and testify? நீங்க இறைவன் தருகிற விடுதலையை பெற்றுக்கொண்ட பிறகு நான் சாட்சி சொல்லுவேன் என்று நீங்க விரும்புறீங்களா? If you are making that commitment, then only you lift your hands up. நீங்க அந்த மாதிரி எனக்கு ஆண்டவர் இதை செய்தார் என்று சொல்லுகிற வாக்குறுதியை கொடுத்தீங்கன்னா தான் நீங்க கை தூக்குங்க. Because God is watching over your hand. ஏன்னா உங்களுடைய கைகள் உயர்த்தி இருப்பதை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். Praise the Lord. We will see this testimony. அத பாப்போம் ஆண்டவர் என்ன Now செய்றார். close your eyes. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். We heard that faith overcomes the world. உலகை வெல்லுவது விசுவாசம் என்று நாம் பார்த்தோம். Please close your eyes. Do not open your eyes. கண்களை திறக்காதீங்க, கண்ணை மூடி வச்சுக்கங்க. When you open your eyes, you get distracted. நீங்க கண்களை திறக்கும்போது உங்களுடைய சிந்தனை சிதறுகிறது. When you close your eyes, you get connected to the Spirit of God. நீங்க கண்களை மூடி இருக்கும்போது ஆண்டவருடைய ஆவியானவரோடு தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள். Talk to Jesus. He is standing right before you. இயேசு ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவர் முன்பாகவும் நிற்கிறார். அவரோடு பேசுங்கள். And thank him for what he did for you on the cross. சிலுவையிலே அவர் உங்களுக்காக என்ன செய்தார் என்பதை குறித்து நன்றி கூறுங்கள். Ask Jesus to forgive you of all your sins. உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் இயேசு ஆண்டவர் மன்னிக்க வேண்டும் என்று கேளுங்கள். Tell the Lord, I've made a decision to forgive everyone. நான் எல்லாரையும் மன்னிக்க முடிவு செய்து விட்டேன் என்று சொல்லி ஆண்டவரிடம் சொல்லுங்கள். Lord, I ask forgiveness from everyone. எல்லாரிடமிருந்து நான் மன்னிப்பு வேண்டுகிறேன் என்று சொல்லுங்கள். Lord, I love everyone. ஆண்டவரே நான் எல்லாரையும் நேசிக்கிறேன். Jesus, I bless everyone. ஆண்டவரே எல்லாரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். Anoint me now, Jesus. இயேசுவே என்னை அபிஷேகியும். Let your spirit come upon me. உமது ஆவி என் மேல் வரட்டும். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம்
எளியோருக்கு நற்செய்தி சொல்லவும் சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார். உன்னை அன்று அழைத்ததும் நாமே, உரிய பெயரை வைத்ததும் நாமே, உன்னை அன்று அழைத்ததும் நாமே, உரிய பெயரை வைத்ததும் நாமே, உன்னை அன்று மீட்டதும் நாமே, உனது துணையாயிருப்பதும் நாமே. ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். நிறை உண்மைக்கு சாட்சி சொல்லவும் நோயுற்றோரை குணமாக்கவும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார். தீநடுவே நீ கடலை தான் கடந்தால், தீநடுவே நீ நடந்தால், ஆழ்கடலை தான் கடந்தால், அருகிலேயே நாம் இருக்கின்றோம், உன்னை வழி நடத்துகின்றோம். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். ஆண்டவரின் ஆவி என் ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார்.
எளியோருக்கு நற்செய்தி சொல்லவும் சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார். உன்னை அன்று அழைத்ததும் நாமே, உரிய பெயரை வைத்ததும் நாமே, உன்னை அன்று அழைத்ததும் நாமே, உரிய பெயரை வைத்ததும் நாமே, உன்னை அன்று மீட்டதும் நாமே, உனது துணையாயிருப்பதும் நாமே. ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். நிறை உண்மைக்கு சாட்சி சொல்லவும் நோயுற்றோரை குணமாக்கவும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார். தீநடுவே நீ கடலை தான் கடந்தால், தீநடுவே நீ நடந்தால், ஆழ்கடலை தான் கடந்தால், அருகிலேயே நாம் இருக்கின்றோம், உன்னை வழி நடத்துகின்றோம். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். ஆண்டவரின் ஆவி என் ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். Just keep your eyes closed. Keep your eyes closed. கண்களை மூடியபடி உணர்ந்து கொண்டிருங்கள். Jesus is next to you. இயேசு ஆண்டவர் உங்கள் அருகில் இருக்கிறார். His spirit is all over you. அவருடைய ஆவியானவர் உங்களை மூழ்கெடுத்துக் கொண்டிருக்கிறது. The spirit of the Lord is upon you. இறைவனின் ஆவியார் உங்கள் மேல் இருக்கிறார். The spirit of the Lord is upon you. இறை ஆவியானவர் அன்போடு உங்களை சூழ்ந்து நிற்கிறார். Jesus himself is touching you and anointing you with his power. இயேசுவே உங்களை தொட்டு ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இயேசு உங்கள் அருகில் நிற்கிறார். Now the Lord is the spirit. ஆண்டவர் ஆவியானவர். And where the spirit of the Lord is, எங்கே ஆவி உண்டோ அங்கே விடுதலை உண்டு. The
That same Holy Spirit has healed your eyes. தூய ஆவியார் உங்களுடைய கண்களை சுகப்படுத்தி இருக்கிறார். All those who had any problem in their eyes, right now the Spirit of God has cleansed your eyes. கண்களிலே பிரச்சனையோடு வந்தவர்களுக்கு கண் பார்வையை சரியாக்கி இருக்கிறார். The Spirit of God has opened deaf ears and problem in the ears. இறைவனின் ஆவியார் உங்களுடைய காதுகளின் பிரச்சனையை நீக்கி நீங்கள் நன்றாய் கேட்க செய்திருக்கிறார். All those who are stammering and having problem in speaking, the Lord has loosed your tongue. பேசும் பிரச்சனையோடு திக்குவாயோடு இருந்தவர்களுக்கு அவர் நன்றாக பேச வைத்திருக்கிறார். All those who are having ulcers and boils inside your mouth, the Lord has healed you. The ulcers have disappeared from your mouth. வயிற்று புண்ணோடும் வாயில் புண்ணோடு இருந்தவர்களுடைய புண்களை எல்லாம் ஆண்டவர் குணப்படுத்தி இருக்கிறார். All those who had migraine, the Lord has healed you of that headache. ஒற்றை மண்டையிடி இருந்தவர்களுக்கு அந்த தலைவலியில் இருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். Tumors have been destroyed in the name of Jesus. இந்த எல்லா தீமைகளையும் இயேசுவின் வல்லமையின் திருப்பெயரால் அழித்து போடுகிறோம். Sinus and asthma is healed in the name of Jesus. ஆஸ்துமா நோய் இருந்தவர்களுக்கும் இந்த சைனஸ் ட்ரபிள் இருந்தவர்களுக்கும் இப்போது சுகம் தருகிறார். Bleeding in the gums are healed in the name of Jesus. வாயிலே ஈறுகளின் பிரச்சனைகளோடு இருந்தவர்களுக்கு குணப்படுத்தி இருக்கிறார். Your neck is being healed of spondylosis. Move your neck, it's a heal. கழுத்தை அசைத்து பாருங்கள், கழுத்து வலி உங்களுக்கு நீங்கி போயிற்று. Thank you, Holy Spirit. நன்றி ஆவியானவரே. Frozen shoulder, the person who could not lift his hand, lift your hand now. The Lord has healed your hands completely. தோள்பட்டை வலியோடு கைகளை உயர்த்த முடியாமல் இருந்தவர்களுக்கு இப்போது ஆற்றல் கொடுத்திருக்கிறார். Arthritis, joint problems, the Lord has healed you. You can move your fingers, you can move your elbows, you can move your knees, you can move your ankle, your toes. The Lord has healed you completely of arthritis. கையிலோ கால்களிலோ விரல்களிலோ மூட்டுகளில் எல்லாம் வலி இருந்தவர்கள், அங்கே இறுகி போயிருந்தவர்களுக்கு ஆண்டவர் விடுதலையை கொடுத்து சுகம் தந்திருக்கிறார். The mighty hand of God is on your back. வல்லமையின் ஆண்டவர் உங்களுடைய முதுகில் இருந்த வலியை நீக்கி இருக்கிறது. He has healed that slip disc, that spine problem. It is gone completely. The Lord has healed you. அடி குறுக்கிலே வலி இருந்தவர்களுக்கு அந்த வலியை ஆண்டவர் போக்கி இருக்கிறார். The Lord has healed you of that bleeding problem. உங்களுடைய மூச்சு திணறல், இழுப்பு நோய்களிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்திருக்கிறார். Urine infection is being healed. உங்களுடைய சிறுநீர்